கரண்டும் தண்ணியும் இருந்தா 24 ஹவர்ஸ் நீங்க இதுல யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நீங்க எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு இதை நான் கொடுக்குறேன். பக்காவான விலை. நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ட்ரிப்பர் மாடல் இதை விட கம்மியா இருந்தா நீங்க எங்க வேணாலும் வாங்கிக்கலாம் சார். இதுல தங்கி இருக்கீங்க, ஒரு லேடிஸ் ஹாஸ்டல், ஒரு ஜென்ஸ் ஹாஸ்டலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, கண்டிப்பா சுடுதண்ணிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் சாக்கடிக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க நிறைய பேர். இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நான் ஈர கையோடவே நான் மிஷினை தொடுறேன், ஒண்ணுமே ஆகாது. வந்து பிராண்டட் நீங்க போட்டீங்கன்னா ட்ரிப்பர் மட்டும்தான் வேலை செய்யும் சார். அன்பிராண்டட் ட்ரிப்பர் போட்டீங்கன்னா வேலை செய்யாது. இது தமிழ்நாடு பூரா ஃப்ரீ கொரியர் பண்ணி தரேன். ஓகே, நம்ம நிறைய புதுசா ப்ராடக்ட்லாம் பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா. இப்போ என்ன ப்ராடக்ட் வந்து நம்ம சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாருங்க, டெய்லி ரெயின் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு, பனிகாலம் ஆரம்பிச்சிருச்சு. இதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏன் நம்ம வந்து இது போல நாளா இந்த வாட்டர் ஹீட்டர் போடாம இருந்தோம்னா, இப்போ புதுசா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ரிப்பர் மாடல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் சார். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உள்ள ட்ரிப்பர் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஹேவல்ஸ் மாடல், ஹேவல்ஸ் கம்பெனி இருக்கு இல்லீங்களா, அந்த ட்ரிப்பர் மாடலோட நம்ம பண்ணியிருக்கிறோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே ட்ரிப்பர் மாடல் பண்றாங்க. பட் நம்ம ஏன் வந்து இது வந்து பிராண்டட் நீங்க போட்டீங்கன்னா ட்ரிப்பர் மட்டும்தான் வேலை செய்யும் சார். அன்பிராண்டட் ட்ரிப்பர் போட்டீங்கன்னா வேலை செய்யாது. இப்போ இதுவை புதுசா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த டை பண்ணி லான்ச்சிங் பண்ணியிருக்கோம். இதோட ரேட்டுமே நல்ல கம்மியான ரேட்ல தான் நம்ம கொடுக்க போறோம். கடைசி வரலும் இந்த வீடியோ பாருங்க. பனிகாலத்துக்கு உங்களுக்கு தேவையான ஒண்ணா இருக்கும், மழை காலத்துக்கு பனி காலத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம கொண்டு ஒரு 4 மாசத்துக்கு இது கண்டிப்பா சார். இது அதே மாதிரி நீங்க எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு இதை நான் கொடுக்குறேன். பக்காவான விலை. நீங்க எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ட்ரிப்பர் மாடல் இதை விட கம்மியா இருந்தா நீங்க எங்க வேணாலும் வாங்கிக்கலாம் சார். தாராளமா அந்த அளவுக்கு சேலஞ்சரா கொடுக்குறேன். ஏன்னா இதோட குவாலிட்டியும் பக்காவா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் பாடி, அன்பிரேக்கபிள் பாடி. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது வெர்ஜின் மெட்டீரியல். வெர்ஜின் மெட்டீரியல் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம வெர்ஜின் மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். உள்ள இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஃபிலமெண்ட்ல வரக்கூடியது தான். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும். நான் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா ஒரு டெமோ காமிச்சறேன். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஈஸியான ஒன்று தான். நீங்க ஒரு பிளம்பரையோ ஒரு எலக்ட்ரிஷியனையோ யாரையுமே நீங்க கூப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்களே 2 ஆணி அடிச்சு மாட்டி விட்டுறலாம் சார். ரொம்ப ஈஸியான ஒரு வாட்டர் ஹீட்டர் தான் இது. இன்ஸ்டன்டா நீங்க வந்துகிட்டே இருக்கும். கரண்டும் தண்ணியும் இருந்தா 24 ஹவர்ஸ் நீங்க இதுல யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதை விட இன்னொரு விஷயம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல்ல தங்கி இருக்கீங்க, ஒரு லேடிஸ் ஹாஸ்டல், ஒரு ஜென்ஸ் ஹாஸ்டலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சரி, கண்டிப்பா சுடுதண்ணிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எல்லாருமே இந்த இதை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லா எல்லாமே டெமோ காமிச்சிடுறேன் சார். வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இங்க பாருங்க சார், ஜஸ்ட் இந்த மாதிரி 2 ஆணி அடிக்க போறோம். இந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணிட்டு அப்படியே ஹேங் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியா இருக்கும். 2 ஸ்க்ரூ தான். 2 ஸ்க்ரூ தான். அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு நீங்க தண்ணியை திறந்து விட்டுறணும் சார். ஓகே, தண்ணியை திறந்து விட்டு தண்ணி இது வழியா உள்ள போயிட்டு தண்ணி வெளியில வந்துடணும். தண்ணி வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்றீங்கன்னா நீங்க லெவல் வந்து இதுல வச்சுக்கலாம் சார். டேப்ல எந்த லெவல் வேணாலும் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்டாகவும் கொடுத்துக்கலாம், கம்மியாகவும் கொடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து மீடியமா கொடுத்துருக்கேன். இப்போ நீங்க சுவிட்சை போட்டாலும் இது ஆன் ஆகாது. ஏன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் மாடல் உள்ள பின்னாடி பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் இருக்கு. இதை ட்ரிப்பர் ஆன் பண்ணோம்னா 2 லைட்டுமே எரிய ஆரம்பிக்கும். ரெட் வந்து பவர், கிரீன் வந்து கட் ஆஃப் சார். தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சுவிட்ச் போடணும். அதுக்கு முன்னாடி சுவிட்ச் போட வேணாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்காத 2 மீட்டர் ஒயர் கொடுக்குறேன் நான். கேபிள் வந்து 2 மீட்டர் தருவோம். எல்லாருமே பாத்தீங்கன்னா சும்மா இந்த 1 மீட்டர் தான் இருக்கும். நீங்க பிளக்குக்கும் நீங்க மாற்ற இடத்துக்குமே பத்தாம போயிடும். இது வந்து பக்காவா உங்க ஐஎஸ்ஐ பிளக் பாயிண்டோட 2 மீட்டர் ஒயர் கொடுக்குறேன். நீங்க கண்டிப்பா இதை வந்து நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும் 15 amps பிளக் பண்ணிடுங்க. இப்ப தண்ணியை தொட்டு பாருங்க ப்ரோ, எந்த அளவுக்கு ஹீட்டா இருக்குன்னு பாருங்க. அதுக்குள்ள இவ்வளவு ஹீட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான் சார், ஒரு 4 செகண்ட் தான். இது வந்து இதோட கான்செப்டே எப்படின்னு பாத்தீங்கன்னா சுவிட்ச போட்டா சுடுதண்ணி. சுவிட்ச போட்டா சுடுதண்ணி, சுவிட்ச போட்டா சுடுதண்ணி. இதான் சார் இதோட கான்செப்ட். அதுலயும் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட குவாலிட்டியை பொறுத்தவரை இது உள்ள இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐ ஃபிலமெண்ட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும் சார். இது நானே எதிர்பார்க்கல. நீங்க சும்மா கை உடனே இப்ப சுடுதண்ணி சார் இது. அதே மாதிரி நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க பாத்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல வச்சிருப்பீங்க. இந்த மாடலை பொறுத்தவரை நம்ம என்ன ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கோம் பாத்தீங்கன்னா இது எந்த பக்கம் வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம் சார். எப்படி நீங்க இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம், இந்த பக்கமும் வச்சுக்கலாம், இந்த பக்கமும் வச்சுக்கலாம், எந்த பக்கம் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இப்ப நம்ம தண்ணியை திறந்து விட்டுட்டோம், நல்ல ஹீட் வருது. இதுல இன்னொரு விஷயம், இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் சாக்கடிக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க நிறைய பேர். இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நான் ஈர கையோடவே நான் மிஷினை தொடுறேன், ஒண்ணுமே ஆகாது. எந்த இடத்துலயுமே எங்கேயுமே ஷாக் அடிக்காது. நான் எதுவுமே போடல சார். இங்க பாருங்க, நான் பாருங்க தண்ணியோட ஈர கையோட தான் நான் மிஷினையே தொடுறேன், ஒண்ணுமே ஆகாது. இது வந்து 100% சேஃப்டி மிஷின். கிட்டத்தட்ட நீங்க மேல பாத்துருக்கேன் என்னோட சீல்டு 2016ல இருந்து நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஓகே, ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர்ல நான் பண்ணதான் ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிச்ச வாட்டர் ஹீட்டர். இது எல்லாமே 2016, 18, 20, 23 % வரலும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம
அதோட பொறுத்தவரை குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் வாட்டர் ஹீட்டரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட கான்செப்ட் சுவிட்சை போட்டா சுடுதண்ணி சார், எங்க வேணாலும் நீங்க எடுத்துட்டு போயிடலாம். சப்போஸ் நீங்க வெளியூர் டிராவலிங் பண்றீங்க அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் இவ்வளவுதான், அப்படியே ஒரு பேக்குள்ள வச்சு நம்ம எடுத்துட்டு போயிடலாம் எங்க வேணுமோ. அதே மாதிரி காம்பாக்டா இருக்கு, ரொம்ப காம்பாக்ட் சார். வேணுமா ஒரு டேப்பை சொல்லி தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்துச்சுன்னா சுடுதண்ணி, அவ்வளவுதான் சார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப குளிச்சுட்டு இருக்கீங்க, சப்போஸ் உங்க வீட்டுல வந்து டேங்க்ல தண்ணி தீர்ந்து போச்சு, இல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு மறந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கிரீன் லைட் கட் ஆஃப் ஆயிடும் சார். ஓகே, ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். ஆமா, ஒரு 20 செகண்ட்ல பாருங்க, அதுவே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹீட் வந்துட்டு 20 செகண்ட்ல அந்த கிரீன் லைட் வந்து கட் ஆஃப் ஆயிடும். ஓகே, இது தண்ணி இப்ப நம்ம ஆஃப் பண்ணிட்டோம், உள்ள ஓவர் ஹீட் ஆயிடுச்சுனா ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆயிடும். ஏன்னா உள்ள வந்து ஆட்டோ தெர்மாஸ்டாட்டர் கொடுத்துருக்கோம் சார். அதை பொறுத்தவரை நீங்க குவாலிட்டியை பொறுத்தவரைக்கும் பக்காவா இருக்கும். ISI ஃபிலமெண்ட், ISI தெர்மாஸ்டாட்டர் தான், பக்காவான குவாலிட்டியில கொடுத்துருக்கோம். இதை விட மெயின் திங் வந்து பாத்தீங்கன்னா ஹேவல்ஸ் கம்பெனியோட ட்ரிப்பர் மாடல் தான். குவாலிட்டி சூப்பரா இருக்கும் சார். இதுக்கு பேரே ஹேவல்ஸ் மாடல்னே கொடுக்கலாம் நம்ம, அந்த அளவுக்கு ட்ரிப்பரோட வச்சிருக்கோம். அங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு ஆவி பறக்குதுன்னு பாருங்க. ஆவி பறந்துட்டு இருக்கு, அவ்வளவு சுடுது. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த இது ஆஃப் ஆயிடும். ஆமா, இப்ப பாருங்க சார், கிரீன் லைட் கட் ஆஃப் ஆயிருச்சு. இப்ப பாருங்க, இப்ப அதுவே ஒரு 20 செகண்ட்ல கட் ஆஃப் ஆயிருச்சு. ஸ்மோக்கும் வந்து அவ்வளவுதான் ஆஃப் ஆயிடும் சார். இப்ப நீங்க இதுக்கப்புறம் வந்து நீங்க எப்ப தண்ணி திறந்து விடுறீங்களோ அப்பதான் வந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் வர ஸ்டார்ட் ஆகும். இப்ப தொட்டு பாத்தீங்கன்னா தெரியும், பாருங்க ஸ்மோக் எவ்வளவு வருதுன்னு பாருங்க. இந்த அளவுக்கு ஹீட் வேற யாராலும் பண்ண மாட்டாங்க சார். இது வந்து 75 டிகிரி வெப்பத்தில் வரக்கூடியது. குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும் சார். கண்டிப்பா நல்ல யூஸ்ஃபுல் ப்ராடக்ட். அதே மாதிரி நான் திரும்ப சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒயரும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியான ஒயர் கொடுத்துருக்கோம். 2 மீட்டர் ஒயர் கொடுத்துருக்கோம். மற்ற எல்லாருமே 1 மீட்டர் ஒயர் தான் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸுமே நான் சொல்லிடுறேன் சார். இது வந்து ட்ரிப்பர் இல்லாத மாடல் சார். ட்ரிப்பர் வந்து இல்லாத மாடல். ட்ரிப்பர் இல்லாத மாடல் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, வெளியிலேயே சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா உள்ளேயும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உள்ளேயும் ஆஃப் பண்ணிக்கலாம், வெளியிலயும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க ஒரு ஏஜ்டு பீப்புள்லாம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க குளிச்சோன்னா உள்ளேயே ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்க வெளியில எடுத்துடணும் கிடையாது. இதோட ரேட்டுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் சார். இதோட ரேட்டு யாருமே கொடுக்க முடியாத விலையில தான் நான் இதை கொடுத்துட்டு இருக்கிறேன். 1880 ரூபாய் தான் சார். 1880 வித் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ கொரியர் பண்ணி தரேன் சார். தமிழ்நாடு பூரா ஃப்ரீ கொரியர் பண்ணி தரேன். டோர் டெலிவரி. நீ உங்க வீட்டுல வந்து கதவை தட்டி டெலிவரி கொடுத்துருவாங்க கொரியர் மூலியமா. ஓகே, இது வந்து 1850 ரூபாய். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடல் ட்ரிப்பர் மாடல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க போய் வாங்குனீங்கன்னா 2950 ரூபாய் கம்மி யாரும் தரமாட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க? 2700 500 சார்? வெறும் 2250 ரூபாய்க்கு தான் ட்ரிப்பர் மாடலே தரேன். 2250? ஆமா சார், 2250 ரூபாய்க்கு ட்ரிப்பர் மாடல். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 2 கலர் கொடுத்துருக்கேன். ஒரு ப்ளூ கலர், ரெட் கலர். நீங்க என்ன கலர் நீங்க அவைலபிலிட்டி இருக்கோ அதை வாங்கிக்கலாம். இந்த ட்ரிப்பர் மாடல் நான் சேலஞ்சா கொடுக்குறேன். 2250 தான் சார். யாராலே கொடுக்க முடியாது கண்டிப்பா. அதை விட இதுல இன்னொரு விஷயம், 1 வருஷம் கேரண்டி தரேன், 5 வருஷம் வாரண்டி தரேன் சார். 1 வருஷம் கேரண்டி, 5 வருஷம் வாரண்டி. ஆமா, 1 இயருக்கு அப்புறம் ஏதாவது ஃபால்ட் ஆயிருச்சுன்னா அதுல உள்ள இருக்க என்ன பிளம்போ ஏதோ போயிருக்கோ அதுக்கு மட்டும் நீங்க பே பண்ணா போதும். நாங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதெல்லாம் ஃப்ரீ தான் சார். ஓகே, நான் இங்க கும்பகோணத்துல இருக்கேன், நீங்க திருச்சியில இருக்கீங்க, எந்த ஊரா இருந்தாலும் கொரியர்ல அனுப்பிடலாம் சார். கொரியர்ல அனுப்பி விட்டுருவோம் ஃப்ரீயர். நீங்க ஒண்ணு இல்ல சார், ஒரு 50 ரூபா தான் வருது. ஒரு பேக் பண்ணி போட்டுட்டீங்கன்னா நானே ரெடி பண்ணி உங்களுக்கு நான் கொரியர்ல அனுப்பிச்சு விடுறேன். அனுப்புற செலவு என்னோட ஃப்ரீ தாங்க சார். கொரியரை பொறுத்தவரை எந்ததும் கிடையாது. நம்ம இது கிட்டத்தட்ட 2016 இருந்தே பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட கம்பெனி இருக்கு, தமிழ்நாடு பூரா ஃப்ரீ கொரியர் பண்ணி கொடுத்துறோம். அதர் ஸ்டேட், இப்ப நீங்க கேரளாவில இருந்து பாக்குறீங்க, கர்நாடகா இல்ல ஆந்திராவில இருந்து பாக்குறீங்கன்னா அது எக்ஸ்ட்ரா சார்ஜ், கொரியர் சார்ஜ் மட்டும்தான் வரும். மற்றபடி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பேக்கிங் எல்லாம் பக்காவா பண்ணி கொடுத்துறோம். 1 இயர் கேரண்டி, 5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருவோம் சார். நம்ம 2250 ரூபா வந்து ஒரு பீஸ் சொல்றீங்க, யாரும் தர முடியாத விலை. கண்டிப்பா அதெல்லாம் கூட இப்ப நம்ம வந்து உங்களை தேடி வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஸ்பெஷலா டிஸ்கவுண்ட் இல்ல, கண்டிப்பா வந்து இது நான் இன்னொரு விஷயம் என்னன்னா நான் கண்டிப்பா பண்ணி தரேன் சார். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த மாடல் பொறுத்தவரை நம்ம புது லான்ச்சிங் பண்ணிருக்கோம் ட்ரிப்பர் மாடல். இதனால வந்து என்ன பண்ணிருக்கோம், நம்மளோட சேனலுக்கு மட்டும் எனக்கு ரொம்ப நாள் கொடுக்க முடியாது இந்த ஆஃபர். நீங்க வீடியோ அப்லோட் பண்ணல இருந்து 1 வீக்குக்கு, 1 வாரத்துக்கு மட்டும் நான் இதை வந்து பாத்தீங்கன்னா அதிரடி விலையா 2000 ரூபாய்க்கு தரேன் சார். 2000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு ட்ரிப்பர் மாடல் யாருமே தர முடியாது, நான் தரேன் சார். நான் வெளியில 1 வாரத்துக்கு மட்டும் 900 ரூபாய் விக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க எங்க போய் ட்ரிப்பர் மாடல் வாங்கினா 2950 ரூபாய், 3000 ரூபாய் கம்மி யாரும் தர மாட்டாங்க. நான் 1 வாரத்துக்கு மட்டும் 2000 ரூபாய், 1 வாரம் கழிச்சு 2250 ரூபாய், 1 வாரம் கழிச்சு 2000 ரூபாய்க்கு தாங்கன்னு சொல்லி கேட்க வேண்டாம். ஏன்னா 1 வாரம் வரலும் உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் நான் அந்த ஆஃபர் கொடுத்துருக்கிறேன். தாராளமா வாங்கி யூஸ் பண்ணுங்க. 1 வாரத்துக்குள்ள 2000 ரூபாய் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ கொரியரும் பண்ணி தரேன் சார். நான் ஃப்ரீ கொரியர் வேற, ஃப்ரீ கொரியர். ஓகே, 1 ரூபாய் கூட நீங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் தர வேண்டாம். இந்த மாதிரி நம்மளோட ஹீட்டர் வந்து நல்ல குவாலிட்டி உள்ளதா, பாலிப்ரோபிலன், வெர்ஜின் மெட்டீரியல். நீங்க கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கேன் நானு. உங்களுக்கு இதுல என்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அந்த கலர்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருந்து ஒரு 5 நிமிஷம் தான் சார் இருக்கும். இது வந்து 10 லிட்டர் பக்கெட், ஒரு பக்கெட் தண்ணி 20 ஆயிருச்சு. 5 நிமிஷத்துல ஒரு பக்கெட், 15 லிட்டர் பக்கெட்ல ஒரு பக்கெட் தாராளமா எடுத்துக்கலாம்.
நீங்க ஒரு பிரஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஒரு பக்கெட் நல்லா இருக்கும். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே வேலைக்கு போவாங்க. அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீ குளிக்குவா, நீங்க பெரிய வாட்டர் ஹீட்டர் எல்லாம் பாத்துருக்கீங்க, அதெல்லாம் கொண்டு போய் மாட்டணும்னீங்கன்னா 15 லிட்டர் தண்ணி ஸ்டோர் ஆகி அதுக்கப்புறம் தான் குளிக்கிறோம். இது அப்படி கிடையாது, அந்த 15 நிமிஷத்துல 2 பேர் குளிச்சுட்டு வெளியில வந்துடலாம். அந்த அளவுக்கு கேரண்டியா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வேலைக்கு போற பர்பஸ் காலையில எர்லியா எந்திரிப்பாங்க, ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு பச்சை தண்ணில குளிக்க முடியாது, தாராளமா நம்ம ஹீட்டரை போட்டு குளிச்சு நீங்க பாட்டு போயிட்டே இருக்கலாம் உங்க வேலைக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க வேலை மிச்சம், இடம் மிச்சம், டைமிங் மிச்சம். இதை விட இன்னொரு விஷயம், இது வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ் மிக மிக குறைவான வாட்ஸ் தான் சார். இது வெறும் 1000 வாட்ஸ் தான். 1 hour யூஸ் பண்ணீங்கன்னா 1 யூனிட் தான் கரண்ட் செலவாகும். குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பரா இருக்கும் சார் நம்மளுக்கு. ஓகே சார், சூப்பர். ஸோ இப்போ கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்லாம் இருக்கா சார்? நம்மளுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் கிடையாது சார், ஆப்ஷனே கிடையாது. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, தாராளமா கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர் தரேன், இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா ஜிபே, கம்பெனியோட ஜிபே நம்பர் தரேன். உங்களை ஏமாத்துங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க தாராளமா எங்க இதுல பணம் போட்டுடலாம், உங்க வீடு தேடி கொரியர் வந்துடும் சார். நம்ம 2 ஆணி அடிச்சு மாட்டி நீங்க தாராளமா சுடுதண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் சார். நல்ல யூஸ்ஃபுல் ப்ராடக்டா இருக்கும் உங்களுக்கு. ஓகே சார், சூப்பர். இப்போ டேரக்டா வந்து வாங்கணும்னா எங்க சார் வரணும்? சார் டைரக்டா வரணும் அப்படின்னீங்கன்னா நீங்க திருச்சியில வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் தான் சார். எங்கன்னு பாத்தீங்கன்னா லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் காலேஜுக்கு பக்கத்துல விவி தியேட்டர்ல இருந்து நேரா உள்ள வந்தீங்கன்னா செல்வ நகர் 2nd ஸ்ட்ரீட். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கோயம்புத்தூர்ல இருந்து பாத்தீங்கன்னா நியர்பை நம்ம கோயம்புத்தூர்லயும் ஆபீஸ் இருக்கு. சிங்காநல்லூர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஓப்ஸ் போற வழியில ராமானுஜன் நகர் ரெங்கசாமி கல்யாண மண்டபத்துக்கும் பக்கத்துல இருக்கு. கோயம்புத்தூர்ல வேணுங்கிறவங்களும் அங்க வாங்கிக்கலாம். ஏன்னா கோயம்புத்தூர் அட்ரஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். அங்க வேணுங்கிற அங்க வாங்கிக்கலாம். திருச்சி, கோயம்புத்தூர் 2 ஊர்ல நம்மளோட ஆபீஸ் இருக்கு, தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் சார். ஓகே சார், சூப்பர். ஸோ இந்த மழை காலத்துக்கு வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமா சார், கண்டிப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்றேன், சுவிட்சை போட்டா சுடுதண்ணி சார். இது சூப்பர்.